ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வெல்கம் டு சிந்து சின்ன சமையல். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ப்ரான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க செய்யலாம். பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவிக்கலாம். சரிங்களா, இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 2-3 கப்பு எடுத்துக்கலாம். சரிங்களா, அப்போ தான் பார்த்திங்கன்னா பாஸ்மதி நல்லா சூப்பராக ரெடி ஆகும். சரிங்களா, இப்போ நான் பார்த்திங்கன்னா ட்ரம் மூடி வச்சுட்டேன். இப்போ அரிசி கழுவிக்கிறேன். சரிங்களா, நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா அரிசி நல்லா வாஷ் ஆகும். இப்போ அந்த கிண்ணத்தில் நான் எடுத்து ஊற்றிக்கிறேன். சரிங்களா, ஊற்றிட்டு திரும்பி நான் 2வது வாட்டி கழுவிக்கிறேன். கழுவிட்டு நம்ம அதே கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். சரிங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் நம்ம ப்ரான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகும். சரிங்களா, அதே மாதிரி நான் ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம ஊற வைக்க போகிறோம். சரிங்களா, அரிசி ஊற வைக்க போகிறோம். அதனால் ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். ப்ரான் பிரியாணிக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணாது, ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது. நம்ம மீடியமாக கட் பண்ணி ஒரு பவுலில் அழகாக வச்சுக்கலாம். சரிங்களா, அதே மாதிரி தான் நம்ம தக்காளியும் கட் பண்ண போகிறோம். தக்காளியை பாதி தக்காளி பாதி வெங்காயம் எடுத்துக்கலாம். சரிங்களா, நல்லா தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை கட் பண்ணலாம். இது ரொம்ப அதே மாதிரி தான், ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணாது, ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி வேகாது. சரிங்களா, அதே மாதிரி அந்த கிண்ணத்தில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ பச்சை மிளகாவும் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஃப்ளேவராக பிரியாணி சூப்பராக கிடைக்கும். சரிங்களா, அதே மாதிரி கட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்துன்னு போய் வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சுட்டு ஓரமாக இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு ஏற்றிட்டு ஒரு குண்டா எடுத்து வச்சுக்கிறேன். பிரியாணி செய்யறதுக்கு எண்ணெய் 2-3 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ப்ரான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகும். சரிங்களா, இப்போ பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏலக்காய் 2 பட்டை எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா, மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு பார்த்திங்கன்னா சோம்பு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சரிங்களா, சோம்பு போட்டால் ஃப்ளேவராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சரிங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் போய்ட்டு சூப்பராக பிரியாணி ரெடி ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்ட பிறகு நல்லா வதக்கிக்கலாம். சரிங்களா, நல்லா வதக்கின பிறகு நம்ம தக்காளி போடலாம். சரிங்களா, அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு தக்காளி போடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக கிடைக்கும். சரிங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் வதங்கினோடனே கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வெங்காய தக்காளி இல்லாமல் நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ப்ரான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகும். சரிங்களா, கொஞ்சம் வதங்கினோன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டோன்னா புதினா போட்டுக்கலாம். சரிங்களா, புதினா இதில் ஜாஸ்தி இருக்கும், அதனால் எல்லாமே போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா இது கொஞ்ச நேரம் கிரேவி மாதிரி ஆகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ப்ரான் போடுறேன். சரிங்களா, இது முக்கியமான பொருளை ப்ரான் தான், அதனால் ப்ரான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ப்ரான் பார்த்திங்கன்னா மொல்லமாக தான் மிக்ஸ் பண்ணோம், இல்லைனா பார்த்திங்கன்னா ப்ரான் ஒஞ்சிரும். சரிங்களா, அதனால் நான் மொல்லமாகவே நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கின பிறகு நம்ம தயிர் போடலாம். சரிங்களா, தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக கிரேவி மாதிரி வரும். அப்புறம் ரைஸ் போடலாம். சரிங்களா, போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பைசஸ்லாம் போடலாம். சரிங்களா, மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். சரிங்களா, எல்லாமே கரெக்டாக போட்டுக்கிறேன். போட்ட பிறகு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த ப்ரானு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தோட நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு லெமன் கொஞ்சோண்டு ஜூஸ் மாதிரி அப்படியே பிஞ்சிக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஜூஸாக சூப்பராக நல்லா வரும். சரிங்களா, இப்போ நான் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். சரிங்களா, உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த உப்பு, லெமன் எல்லாத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, நல்லா வதங்கின பிறகு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா, தண்ணி ஊற்றிட்டு இது கொஞ்சம் கிரேவி மாதிரி ஆனோடனே அரிசி போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கலாம். அப்போ தான் சாதம்லாம் நல்லா வேகும். சரிங்களா, தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வெங்காயம், தக்காளி எல்லாத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகும் ஸ்பைசஸ்ஸு. பிறகு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சரிங்களா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்தில் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சும்மா காட்டலான்னு காட்டிட்டு இது நல்லா கொதிச்சோடனே நம்ம கீழே எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா, தட்டு. அப்போ தான் நம்ம அரிசி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த டைமில் கொதிக்குது. நான் தட்டு எடுத்து கீழே வச்சுட்டேன். கொதித்த பிறகு நம்ம அரிசி போட்டுக்கலாம். சரிங்களா,
அரிசி வந்து போட்ட பிறகு நம்ம வந்து பிரியாணி வந்து ப்ரான் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த தண்ணியில் நல்லா தட்டிட்டு அந்த அரிசியை வந்து ஒன்று ஒன்றா போடலாம். சரிங்களா, எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகும். அந்த அரிசி வந்து பார்த்து மிக்ஸ் பண்ணணும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அரிசிலாம் ஒஞ்சிடும். சரிங்களா, இந்த டைமில் வெந்துன்னு இருக்க டைமில் நான் வந்து பார்த்திங்கன்னா ரைத்தா செய்கிறேன். ரைத்தாக்கு நான் தயிரில் வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி இருக்க வெங்காயம் வந்து போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா, நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சோண்டு வந்து பச்சை மிளகா வந்து போட்டுக்கிறேன். சரிங்களா, பச்சை மிளகா போட்ட பிறகு கொத்தமல்லி போட்டுட்டா ரைத்தா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டா ரைத்தா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். சரிங்களா, ஓரமாக எடுத்து வச்சுட்டா இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி போட பிறகு நல்லா வந்து கொதிக்குது. நல்லா வெந்தன இருக்குது, அரிசி எல்லாமே சூப்பராக வெந்தன இருக்குது ப்ரான் பிரியாணிக்கு. வெந்த பிறகு நம்ம வந்து கீழே எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரான் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகின்னு இருக்குது. நல்லா தண்ணிலாம் சுண்டிட்டு நம்மளுக்கு ப்ரான் பிரியாணி வந்து நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. சரிங்களா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், பிரியாணி வந்து சர்வ் பண்ணுற டைம். இப்போ வந்து கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் வந்து நான் அழகாக எடுத்து வச்சுக்கிறேன். சரிங்களா, வந்து ரொம்ப அழகாக வந்து தெரியுது. ஒன்று தனித்தனியாக நல்லா சூப்பராக தெரியுது. அதை கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தட்டில் வந்து நான் சர்வ் பண்ணுறேன். ஒரு குட்டி பவுலில் வந்து குட்டி தட்டில் வந்து நான் வந்து சர்வ் பண்ணுறேன். சரிங்களா, சர்வ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரைத்தா வந்து வச்சுன்னா சூப்பராக காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ப்ரான் பிரியாணி வந்து செம்மையாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ப்ரான் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம அழகாக பிளேட்டிங் பண்ணியாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரைத்தாவும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் வச்சுக்கிறேன். சரிங்களா, அழகாக இருக்கும் இல்லையா ஓரமாக வச்சா, அதனால் வந்து நான் வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபினிஷிங். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்புறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.